அண்ணன் கூப்பிட்டு வந்துட்டாரு போல. நீ மஜாதான். டேய் உள்ள வாடா. ஐயா ஐயா அண்ணா இல்லண்ணே, நீ முடிச்சிட்டு பொறுமையா வாங்கண்ணே. டேய் சி உள்ள வா. அது இல்லண்ணே, எனக்கு கேங்கு பிடிக்காது. நீங்க முடிச்சிட்டு பொறுமையா வாங்கண்ணே. இல்ல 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 சீக்கிரமா வந்துடுண்ணே. சரி பாக். உள்ள என்ன யாருமே இல்ல. இவன் யார் இருக்கணும்? அது சரி, என்ன கேங்னு ஏதோ பேசிட்டு இருந்தேன், என்ன கதை? உள்ள எக்ஸசைஸ் பண்ணிட்டுங்க. மெசேஜ் பண்ண என்ன? டேய் ஏன்டா கத்துற? போங்கடா. அதுக்கேண்டா இப்படி சவுண்ட் கொடுக்கணும்?